இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாஷிங் மிஷின் நம்ம வாங்குறதுக்கு முன்பாக என்ன மாரி விஷயங்கள்லாம் வாஷிங் மிஷின்ல பார்த்து வாங்கணும் அப்படின்றது தான் டீடைல்டா இந்த வீடியோல நம்ம வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம 7 பெஸ்ட்டான வாஷிங் மிஷின்ஸுமே பார்த்தீங்கன்னா, நான் இந்த வீடியோல சஜெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா விஷயங்களுமே இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பார்க்குறப்ப டீடைலா தெரிஞ்சுக்கலாம். வாஷிங் மிஷின் நம்ம வாங்குறதுக்கு முன்பாக வாஷிங் மிஷின்ல இருக்கக்கூடிய டைப்ஸ் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். வாஷிங் மிஷின்ல ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா, செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் அப்படின்றது வந்திருக்குது. அதுக்கப்புறம் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் அப்படின்ற 2 டைப் வந்துருக்குது. இதுல செமி ஆட்டோமேட்டிக் பொறுத்தளவுக்கு ட்ரையர் தனியா வந்திருக்கும். அதுக்கப்புறம் வாஷ் பண்றது பார்த்தீங்கன்னா தனியா வந்து கொடுத்துருப்பாங்க. இதுல ஒன்ஸ் நம்ம வந்து துணி போட்டதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரையருக்கு நம்ம ஷிஃப்ட் பண்றப்ப பார்த்தீங்கன்னா திருப்பியும் அதை எடுத்து நம்ம மாத்துற மாதிரி வந்திருக்கும். கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் நம்ம வந்து வச்சிருந்தோம்னா கொஞ்சம் ஒர்க் பார்த்தீங்கன்னா அதிகமா வந்திருக்கும். பட் அந்த ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இருக்கக்கூடிய அந்த வாஷிங் மிஷின்ல பார்த்தீங்கன்னா ட்ரையரும் ஒன்னா தான் வந்து கொடுத்துருப்பாங்க. வாஷிங் பண்றதும் பார்த்தீங்கன்னா ஒன்னா தான் வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம துணியை போட்டதுமே போறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுவே துணி எல்லாமே கம்ப்ளீட்டா வாஷ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அது கம்ப்ளீட்டா ட்ரையுமே வந்து பண்ணி கொடுத்துரும். ஸோ இதுல பாத்தீங்கன்னா 2 டைப்ஸ் வந்துருக்குது. இதுல ஆட்டோமேட்டிக்ல மட்டுமே தனியா 2 டைப் வந்துருக்குது. டாப் லோட் வாஷிங் மிஷின், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் வந்துருக்குது. இதுல டாப் லோட் பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேல வந்து இந்த ஓப்பனிங் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுல நீங்க வந்து துணியெல்லாம் வந்து போடுற மாதிரி வந்திருக்கும். ஃப்ரண்ட் லோட் பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைடில் வந்து கொடுத்துருப்பாங்க. சைடில் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி துணியெல்லாம் வந்து போடுற மாதிரி இருக்கும். அதுவே பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணி எல்லாமே வந்து கொடுத்துரும். ஸோ இதில் எது ரொம்பவே எஃபிஷியண்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான டிசைன்ஸ் வந்துருக்குது. ரொம்பவே பவர்ஃபுல்லாக வந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட காஸ்ட்டுமே பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்திருக்கும். உங்கள்கிட்ட நிறைய பட்ஜெட் வந்து இருக்குது, எனக்கு பெஸ்ட்டான ஒரு வாஷிங் மிஷின் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின்ல இருக்கக்கூடிய ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷினை நீங்க செலக்ட் பண்ணி வாங்கினீங்கன்னா ரொம்பவே வந்து பெட்டரா வந்திருக்கும். ஏன்னா அது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து பவராகவும் வந்திருக்கும். அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் வந்து அவைலபிளா இருக்குது. அது மட்டும் இல்லாம நிறைய ஃபியூச்சர்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின்ல அதிகமா இருக்குது. என்ன டைப் ஆஃப் வாஷிங் மிஷின் நீங்க வாங்க போறீங்க அப்படின்றத நீங்க செலக்ட் பண்ணதுமே அடுத்து வாஷிங் மிஷின்ல பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி. இந்த கெப்பாசிட்டி பொறுத்தளவுக்கு ஒரு வாஷிங் மிஷின் சிங்கிள் வாஷ்ல எவ்வளவு துணி வந்து துவைக்குதோ அதை வச்சுதான் அதோட கெப்பாசிட்டி வந்து மெஷர் பண்ணுவாங்க. இப்போ உங்களோட வீட்டுல 2 பேர் வந்து இருக்கீங்கன்னா உங்களோட வீட்டுக்கு 6 kg வாஷிங் மிஷின் கரெக்டா வந்திருக்கும். இப்போ உங்களோட வீட்டுல 2ல இருந்து 4 பேர் கிட்ட வந்து இருக்கீங்கன்னா உங்களோட வீட்டுக்கு பாத்தீங்கன்னா 6 to 8 kg இருக்கக்கூடிய வாஷிங் மிஷின் கரெக்டா வந்திருக்கும். உங்களோட வீட்டுல 6 பேர் வந்திருக்கீங்கன்னா உங்களோட வீட்டுக்கு 8 kg வாஷிங் மிஷின் கரெக்டா வந்திருக்கும். இந்த கேஜிஸ் பொறுத்தளவுக்கு உங்களோட வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்களோ ஸோ அதை வச்சு நீங்க கரெக்டான ஒரு கேஜி வந்து செலக்ட் பண்ணி அந்த கேஜில இருக்கக்கூடிய வாஷிங் மிஷின் வாங்குங்க. ஸோ அப்பதான் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டா வந்திருக்கும். அதுக்கப்புறம் வாஷிங் மிஷின்ல என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரம் வந்து பார்க்கணும். இந்த ட்ரம் பொறுத்தளவுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் இருக்கக்கூடிய ட்ரம் உள்ள வாஷிங் மிஷின் வந்து வாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா பெட்டரா வந்திருக்கும். அதுக்கப்புறம் ஆர்பிஎம் வந்து பார்க்கணும். இந்த ஆர்பிஎம் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிக ஆர்பிஎம் இருக்கக்கூடிய வாஷிங் மிஷின் வாங்கினீங்கன்னா அது ரொம்ப பெட்டரா வந்திருக்கும். உங்களுக்கு ரொம்பவே ஸ்பீடா பார்த்தீங்கன்னா அது வந்து துணி வந்து துவைச்சு கொடுத்துரும். இந்த ஆர்பிஎம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினோட ஸ்பீடை வந்து மெஷர் பண்றதா ஆர்பிஎம் அப்படின்றத வந்து சொல்லுவாங்க. இது பேசிக்கா பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா 1000 ஆர்பிஎம் கிட்ட வந்திருக்கும். ஸோ அதனால அதுல எந்த விதமான பிரச்சனையும் வந்து இல்லை. நீங்க அதுல ஆர்பிஎம் பார்க்கணும் கூட அவசியமே வந்து கிடையாது. பட் நீங்க வேற டைப்ல இருக்கக்கூடிய வாஷிங் மிஷின் வந்து வாங்குறீங்கன்னா கண்டிப்பா நீங்க வந்து ஆர்பிஎம் வந்து பார்க்கணும். ஆர்பிஎம் எந்த அளவுக்கு அதிகமா இருக்குதோ ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாவே துணி வந்து துவைச்சு கொடுத்துரும். நெக்ஸ்ட் வாஷிங் மிஷின் என்ன பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார் ரேட்டிங். இந்த ஸ்டார் ரேட்டிங் பொறுத்தளவுக்கு ரொம்பவே அதிகமா இருக்கக்கூடிய ஸ்டார் ரேட்டிங் இருக்கக்கூடிய வாஷிங் மிஷின் வாங்கினீங்கன்னா ரொம்பவே வந்து பெட்டரா இருக்கும். நீங்க எந்த அளவுக்கு அதிகமான ஸ்டார் ரேட்டிங் இருக்கக்கூடிய வாஷிங் மிஷின் வந்து வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பவரா வந்து ஒர்க் ஆகும். ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா நீடித்து வந்து உழைக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கரண்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து கம்மியா வந்து இருக்கும். ஸோ அதனால ரொம்பவே அதிகமான ஸ்டார் ரேட்டிங் இருக்கக்கூடிய வாஷிங் மிஷின் வாங்கினா பெட்டரா வந்திருக்கும். அண்ட் நம்ம ஃபைனலி பார்க்க போற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிராண்ட் வந்து பார்க்கணும். நீங்க எந்த அளவுக்கு பாப்புலரான பிராண்ட்ல இருந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினை செலக்ட் பண்ணி வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப நாள் நீடித்து வந்து உழைக்கும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பவருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியா வந்து இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாப்புலரா இருக்கக்கூடிய பிராண்ட்ல இருந்து வாஷிங் மிஷின் செலக்ட் பண்ணி வந்து வாங்குங்க. ஆனா அதோட பிரைசிங் எல்லாமே ரொம்ப அதிகமா தான் வந்திருக்கும். ஆனா நீங்க கொடுக்குற காசுக்கு ரொம்பவே ஒர்த்தா தான் வந்திருக்கும். என்னதான் காஸ்ட் அதிகமா இருந்தாலுமே அதோட உழைக்கும் தன்மை அப்படின்றது ரொம்ப அதிகமா இருக்கும். அதுக்கப்புறம் அதோட பவர் கன்செப்ஷன் அப்படின்றதுமே ரொம்பவே கம்மியா தான் வந்திருக்கும். ஸோ அதனால பாப்புலரான பிராண்ட் வந்து செலக்ட் பண்ணுங்க. அண்ட் லாஸ்ட் இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க வந்து வாஷிங் மிஷினை வச்சுக்கிறத பொறுத்தா இருக்குது. அது ரொம்ப லோ குவாலிட்டியான வாஷிங் மிஷினா இருந்தாலுமே சரி, ரொம்பவே ஹை குவாலிட்டியான வாஷிங் மிஷினா இருந்தாலுமே சரி, நீங்க எந்த அளவுக்கு அதை யூஸ் பண்றீங்க, எப்படி அதை நீங்க வச்சுக்கிறீங்களா, ஸோ அதை பொறுத்து தான் அதோட உழைக்கும் தன்மை அப்படின்றது வந்து இருக்குது. ஸோ என்ன வேணாலும் இருக்கலாம், ரொம்பவே ஹை குவாலிட்டி இருக்கலாம், அல்ட்ரா குவாலிட்டி இருக்கலாம். ஸோ
இந்த மாதிரி எக்கச்சக்கமா இருக்கலாம். பட் ஆனா நம்ம அதை யூஸ் பண்ற விதம் இருக்குது. நம்ம அதை வந்து கரெக்டா வச்சுக்கிறத பொறுத்து தான் அதோட உழைக்கும் தன்மை அப்படின்றது வந்து இருக்குது. ஸோ இப்போ வந்து வாஷிங் மிஷின் வாங்குறதுக்கு முன்பாக என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கணும் அப்படின்றத தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்து சொல்லியிருப்பேன், ஒரு 7 பெஸ்ட்டான வாஷிங் மிஷினை நான் சஜஸ்ட் பண்றேன் அப்படின்றத. ஸோ அதோட அமேசானோட லிங்க் எல்லாமே நான் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல வரிசையா வந்து கொடுத்துருப்பேன். அதோட நேமே பார்த்தீங்கன்னா மேலே வந்து பிராண்ட் நேமே வந்து போட்டிருப்பேன். கீழே பார்த்தீங்கன்னா லிங்க் வந்து வரிசையா வந்துருக்கும். ஜஸ்ட் அந்த லிங்கை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதோட பிரைஸ் டீடைல்ஸ் என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் அதில் என்ன மாதிரி ஸ்பெக்ஸ் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாமே நீங்க தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். எல்லா லிங்க்ஸுமே பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து அவைலபிளா இருக்குது. ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி பார்க்குறப்ப எல்லா விதமான டீடைல்ஸுமே நீங்க டீடைல்டாக தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவோட தான். இந்த வீடியோ உங்களோட நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்குமே பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் வந்து வாங்க போறாங்கன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு அவங்க வாங்குறப்ப நிறைய விஷயங்கள் அவங்க தெரிஞ்சுக்கிட்டு வாஷிங் மிஷின் வந்து வாங்கலாம். ஸோ அதனால ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்குமே ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கும். வேற என்ன கண்டென்ட் நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையுமே வந்து கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அதுக்கான வீடியோஸ்மே பார்த்தீங்கன்னா சீக்கிரமாவே நம்மளோட சேனல்ல வரும். எதுவும் டவுட் இருந்தாலுமே இந்த வீடியோ கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து ரிப்ளை பண்றேன். ஸோ இந்த வாஷிங் மிஷின் ரிலேட்டடாக ஃபர்தராக எதுவும் வீடியோஸ்லாம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலுமே கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக அதற்கான வீடியோஸ்மே சீக்கிரமாகவே நம்மளோட சேனலில் வரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய்.